हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम हरे हरे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। हरे हरे कृष्ण माता जी। कृष्ण माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। வந்து போய் பாகவதத்துல 7th சாப்டர் தான் போயிட்டு இருக்கு இல்லையா? यस माता जी। அதிகாலை நேரத்துல பாகவதம் கேட்கறதுக்காக வந்து அனைத்து பக்தர்களையும் நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா நாகூர் சார்பாக நம்மோட வரவேற்கிறேன். வந்து हरे कृष्णा माता जी। வாழ்க வளமுடன்। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। क्लास आरंभिக்க मंगलाचरण சொல்லிடுறேன்। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिः। ओमज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिने नामिने। नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वसत्यादशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா। இதுல வந்து 7th சாப்டர்ல என்ன போயிட்டு இருக்கு இதுவரையிலும் யாராவது சொல்ல முடியுமா?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. துரோணரின் மகன் வந்து தண்டிக்கப்படுறாரு. அஸ்வத்தாமனை வந்து கயிறு போட்டு கட்டி கூட்டிட்டு வராங்க மாதாஜி. Okay. திரௌபதி கிட்ட வரும்போது திரௌபதி வந்து வணங்குறாங்க. ஆக்சுவலா அவங்களோட கவலையெல்லாம் அவ்வளவு கவலையிலையும் பிராமணருக்கு கொடுக்குற மரியாதையை கொடுக்குறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே. பிரபு என்னமோ கிளியரா புரியல பிரபு. ஹரே கிருஷ்ணா. நீங்க சொல்றது புரிஞ்சுது. அவரு இன்னொரு பிரபு வேற பிரபு சொல்றாரு, ஜானகிராமன் பிரபு சொல்றாரு. ஜானகிராமன் பிரபு என்னமோ சொன்னாங்க புரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. இப்ப கிளியரா சொல்லுங்க பிரபு. சொல்லுங்க பிரபு. ஒன்னும் இல்ல மாதாஜி, நீ படிக்குது ப்ரொசீட் பண்ணு. Okay, படிக்கிறதுக்கு okay. வாய்ப்பு கொடுங்க, பெருகுதான் ஒண்ணு. கண்டிப்பா. இப்போ வந்து 43வது ஸ்லோகத்துல இருந்து திரௌபதியோட குவாலிபிகேஷன் தான் இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம நேத்தி ஸ்லோகத்திலேயே பார்த்தோம். அஸ்வத்தாமனை வந்து கயிறை போட்டு கட்டி இழுத்துட்டு வர்றாரு அர்ஜுனன். எதுக்காக கயிறு போட்டு கட்டி இழுத்துட்டு வர்றாரு? அவரை வந்து அவர் கொண்டு தலையை கொண்டு வரன்னு தான் திரௌபதி கிட்ட வாக்கு கொடுத்தாரு. ஆனா அவர் கொல்லாம கயிறால கட்டி ஒரு மிருகத்தை போல இழுத்துட்டு வர்றாரு. அத வந்து திரௌபதி முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறாரு. அதை பார்த்துட்டு திரௌபதிக்கு தாங்க முடியல. அதாவது ஒரு குருவோட மகன், ஒரு பிராமணன், அப்படிப்பட்டவரை வந்து இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான நிலையில தன் முன்னாடி நிக்கிறத தலை குனிஞ்சு நிக்கிறாரு அவமானப்பட்டு. அதை பார்த்தோன்னா திரௌபதியால அதை பொறுத்துக்க முடியல, டாலரன்ஸ் பண்ண முடியல. அந்த அளவுக்கு இலகிய மனம். அப்ப வந்து திரௌபதியோட அந்த உன்னதமான குவாலிட்டி எப்படி இருக்கும்? அதுவும் தன்னோட 5 மகன், 1 இல்ல 2 இல்ல 5 பேரை ஒரே நேரத்துல தூக்கத்துல வந்து அவன் கொண்டுடுறாரு. அப்படிப்பட்ட குற்றவாளியை பார்த்துட்டு நமக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நம்மெல்லாம் ஒரு நிமிஷம் கூட அது பொறுத்துக்க மாட்டோம். நம்ம பிள்ளை யாராவது திட்டுனாலே, மாதாஜி நேத்தி சொன்னாங்க, ஒருத்தவங்க யாராவது ஒரு வார்த்தை நம்ம குழந்தைய சொல்லிட்டாலே அவங்கள்ட்ட சண்டைக்கு போயிடுவோம். எப்படி நீ என் குழந்தைய சொன்ன அப்படின்னுட்டு. அப்படிப்பட்ட குணாதிசயத்துல இருக்க நம்மளால திரௌபதியோட நிலையை நினைச்சு பார்த்தா அவங்க எங்க இருக்கிறாங்க, நாம எங்க இருக்கிறோம் அப்படிங்கறது நமக்கே நல்லா தெரியும். அந்த அளவுக்கு அவங்க வந்து உன்னதமான நிலையில அவங்க குழந்தைகளை இழந்ததுக்கு அப்புறமும் கூட அவங்க வந்து அந்த துரோணருடைய மகனை வந்து மன்னிக்கிறாங்க. அப்ப வந்து அவ்வளவு கருணை உள்ளம், அவ்வளவு பக்தி, அந்த மாதிரி ஒரு நிலையில அவங்க இருக்கிறாங்க. அந்த நிலையெல்லாம் நாமெல்லாம் வளர்த்துக்கணும், கொஞ்சமாச்சும் வளர்த்துக்கணும். அப்படிங்கிறதுக்கு தான் நமக்கு இந்த பாடங்கள் எல்லாம் நமக்கு வந்து இதுல கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு அவங்களுடைய குவாலிட்டி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத இன்னைய ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். நான் படிக்கிறேன், அப்படியே பின்னாடியே எல்லாருமே ஸ்லோகம் வாசிச்சிருங்க. அப்புறம் மொழிபெயர்ப்பு பொருளரை எல்லாம் வேற ஒருத்தவங்க வாசிக்கலாம். சரகஸ்யோ தனுர்வேத விசர்கோபசம்யமஹ அஸ்த்ரக்ராமஸ்ச பவதா சிக்ஷிதோ யத் அனுக்ரஹாத் சரஹஸ்யோ தனுர்வேதஹ விசர்கோபசம்யமஹ அஸ்த்ரக்ராமஸ்ச பவதா சிக்ஷிதோ யத் அனுக்ரஹாத். இப்ப முழுசு நான் ஒரு தரம் படிச்சிடுறேன். ஒரு மாதாஜி ஒரு பிரபுஜி படிக்கலாம் முன்னாடி. சரகஸ்யோ தனுர்வேதஹ விசர்கோபசம்யமஹ அஸ்த்ரக்ராமஸ்ச பவதா சிக்ஷிதோ யத் அனுக்ரஹாத். யாராவது படிங்க, நாங்கெல்லாம் ஃபாலோ பண்றோம். அப்படியே பின்னாடி சொல்றோம். சரஹஸ்யோ தனுர்வேதஹ சவிசர்கோபசம்யமஹ அஸ்த்ரக்ராமஸ்ச பவதா சிக்ஷிதோ யத் அனுக்ரஹாத்.
கிருஷ்ண மாதாஜி. எல்லாம் சேர்ந்து எல்லாரும் ஒரு தடவை சொல்லிடுவோம். ஒரு மாதாஜி படிங்க, நாங்கெல்லாம் பின்னாடி ஃபாலோ பண்றோம். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. सारगस्यो धनुर्वेद सा विसर्गो पश्यमः अस्त्रक्रामश्च भवता शिक्षो तो यत् अनुग्रहात्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அது சிக்ஷிதோ மாதாஜி. எல்லாரும் சொல்லுங்க. शिक्षितो यत् अनुग्रहात्. हरे कृष्ण माताजी. धनुर्वेद अनुग्रहात्. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப மொழிபெயர்ப்பு யாராவது வாசிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. மொழிபெயர்ப்பு. துரோணாச்சாரியாரின் கருணையில் தான் நீங்கள் வில்வித்தையையும் ஆயுதங்களையும் கட்டுப்படுத்தும் ரகசியங்களையும் ரகசிய கலையையும் கற்றறிந்தீர்கள். ஹரே கிருஷ்ணா. பொருளுரை யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி நான் வாசிக்கிறேன் மாதாஜி. நீங்க ஸ்லோகம் வாசிச்சீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வேத மந்திரங்களின் வாயிலாக ஆயுதங்களை பிரயோகித்து அவற்றை கட்டுப்படுத்தும் அந்தரங்கமான ரகசியங்களை கொண்ட தனுர்வேதத்தை அல்லது போர்க்கலையை அர்ஜுனனுக்கு கற்பித்தவர் துரோணாச்சாரி ஆவார். தற்கால போர்க்கலை பௌதிக ஆயுதங்களை சார்ந்துள்ளது. ஆனால் இதைவிட நுணுக்கமான போர்க்கலை வேத மந்திரங்களின் சக்தியை கொண்ட அம்புகளை பிரயோகிக்கும் கலையாகும். இக்கலை இயந்திர துப்பாக்கிகள் அல்லது அணுகுண்டுகளை போன்று தற்கால ஆயுதங்களை விட மிகவும் சிறப்பாக செயல்படுகிறது. இக்கலை வேத மந்திரங்களால் அல்லது தெய்வீகமான ஓசைகளால் இயக்கப்படுகிறது. பகவான் ஸ்ரீ ராமரின் தந்தையான தசரத மகாராஜன் ஓசைகளை கொண்டே அம்புகளை பிரயோகித்தார் என்று ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. அவரால் குறியை பார்க்காமல் ஓசையை கேட்பதால் மட்டும் குறியை தாக்க முடிந்தது. ஆகவே தற்காலத்தில் உபயோகிக்கும் ஸ்தூலமான போர்க்கருவிகளை விட மந்திர ஆயுதங்களுக்கும் ஸ்தூலமான போர்க்கருவிகளை விட மந்திர ஆயுதங்களை பிரயோகிக்கும் இம்முறை இன்னும் நுட்பமானதாகும். இக்கலையை துரோணாச்சாரியாரிடம் அர்ஜுனன் கடமைப்பட்டிருப்பதை அவர் உணர வேண்டும் என்று திரௌபதி விரும்பினாள். மேலும் துரோணாச்சாரியார் இல்லாத நேரத்தில் அவரது மகன் அவரது பிரதிநிதியாகிறார். இதுவே நற்குணங்களை கொண்டவளான திரௌபதியின் அபிப்பிராயம் ஆகும். தகுதியுள்ள பிராமணனான துரோணாச்சாரியர் ஏன் யுத்த கலைக்கு ஆசிரியராக இருக்க வேண்டும் என்று விவாதிக்கப்படக்கூடும். இதற்கு பதில் என்னவெனில், ஒரு பிராமணருக்கு எந்த துறையில் அறிவு இருக்கிறதோ அத்துறைக்கு அவர் ஆசிரியராக இருக்க வேண்டும். கற்றறிந்த பிராமணர் ஒருவர் ஒரு ஆசிரியராகவோ அல்லது புரோகிதராகவோ அல்லது தானமேற்கும் தகுதியுள்ளவராக இருக்க வேண்டும். தகுதியுள்ள பிராமணர் ஒருவர் இத்தகைய தொழில்களை ஏற்றுக்கொள்ளும் அங்கீகாரம் பெற்றவராவார். ஹரே கிருஷ்ண வாழ்வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இப்ப இந்த ஸ்லோகத்து மூலமா நாம ஒரு ஒரு 2-3-4 கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா திரௌபதியோட குவாலிஃபிகேஷன், அவங்க எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அஸ்திரங்கள், முற்காலத்துல பயன்படுத்தப்பட்ட அஸ்திரங்களுக்கும் இப்போதைக்கு பயன்படுத்தக்கூடிய சஸ்திரங்களுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தெரியுது. அது ஒரு பாயிண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு ஆசிரியரா இருக்கக்கூடியவர் எந்த தகுதியை படைத்தவரா இருக்கணும், அவருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், ஒரு பிராமணரா இருக்கிறவங்க என்னென்ன நிலையில அவங்க எல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற நிலையெல்லாம் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்துல
அந்த காலத்துல எல்லாம் வந்து ஓசை ஓசை மூலமாகவே வந்து ஆயுதங்களை ஈராங்க அப்படிங்கிறதையும் நமக்கு தெரிய வருது. ஓசைக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு, அதாவது மந்திரங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வந்து இதுல திரௌபதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அர்ஜுனன்ட்ட தான் இப்ப பேசுறாங்க. அர்ஜுனன் வந்து கட்டி இழுத்தாந்து அஸ்வத்தாமனை நிறுத்தி இருக்கிறாரு. அவர்கிட்ட அவங்க வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, சார் ரகசியம்னா என்ன? மிகவும் ரகசியமான ஒரு தனுர்வேதம், வில்வித்தை. அந்த வில்வித்தை வந்து எல்லாரும் சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. துரோணர்ட்ட வந்து கர்ணன் கேக்குறாரு, எனக்கு வந்து இந்த கலையை கத்து கொடுங்கன்னு. அவர் மறுத்துடுறாரு. நீ வந்து ராஜபுத்திரன் இல்ல, நீ வந்து சூதபுத்திரன், உனக்கு நான் சொல்லி தர மாட்டேன் அப்படின்னா, ராஜகுமாரர்களுக்கு மட்டுமே சொல்லி கொடுக்கப்பட்ட அந்த கலைகள், அதுதான் வந்து அந்த இடத்துல ரகசியம். எல்லாருக்கும் சொல்லி தர மாட்டாங்க. அந்த மாதிரி ரகசியமான, அது மட்டும் இல்லாம மந்திரத்தை கொண்டு எய்யக்கூடிய அந்த அம்புகளை எய்யக்கூடிய அந்த திறனெல்லாம் வந்து எல்லாருக்கும் சொல்லி தர மாட்டாங்க. அப்படிப்பட்ட ரகசியமான வில்வித்தையை அதை வந்து எய்யறதுக்கு, அதை வந்து பிரயோகிக்கிறதுக்கும் திரும்ப வாங்கறதுக்கும், அந்த பிரயோகித்த அம்ப திரும்பவும் வாங்கறதுக்கான அந்த மந்திரங்களும் அவங்கள்ட்ட சொல்லி கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட மந்திரங்களை, ஆயுதங்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையுமே வந்து யாருகிட்ட கத்துக்கிட்டீங்க? உங்க குருவா இருக்கக்கூடிய துரோணாச்சாரியர்கிட்ட தான் நீங்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு அவங்க வந்து சூசகமா சொல்றாங்க. ஏன் வந்து துரோணாச்சாரியர் வில்வித்தை கத்து கொடுத்ததை இப்ப அர்ஜுனனுக்கு வந்து ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா இங்க கட்டி இழுத்துட்டு வந்திருக்கிறது யாரு? துரோணாச்சாரியோருடைய மகன். அப்படிப்பட்ட அந்த மகனை வந்து நாம என்ன செய்யணும், ஒரு குருவோட மகனை நாம எந்த அளவுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர்த்துறதுக்காகத்தான் அவங்க வந்து இந்த ஸ்லோகம் மூலமா வந்து அர்ஜுனன்ட்ட அவங்க வந்து பேசுறாங்க. அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்கு பொருளுரையில அப்படின்னா, வேத மந்திரங்களின் வாயிலாக ஆயுதங்களை பிரயோகித்து, அதாவது மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி, இப்போ வந்து நீரை தொட்டு வணங்கி அவங்க என்ன செய்யறாங்க, அந்த பிரம்மாஸ்திரத்தை ஏவுறாங்க. அப்ப அந்த பிரம்மாஸ்திரத்தை ஏவறதுக்கு முன்னாடி அவங்க என்ன செய்யறாங்க, கடவுளை வணங்கிட்டு மந்திரங்களை உச்சரிக்கிறாங்க. அந்த மந்திரங்களை உச்சரிச்ச பிற்பாடு அவங்க ஒரு அம்பை எடுத்து விட்டா அது வந்து பிரம்மாஸ்திரமா மாறிடுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதை வந்து அர்ஜுனனுக்கும் அஸ்வத்தாமனுக்கும் துரோணர் கற்றுக் கொடுத்தார். ஆனா துரோணர் வந்து என்ன செஞ்சாரு, திரும்ப வாங்கக்கூடிய மந்திரங்களை வந்து அர்ஜுனர் கத்துக்கிட்டாரு. ஆனா அந்த தகுதி வந்து யாருக்கு இல்ல, அஸ்வத்தாமனுக்கு இல்ல. அவசர புத்தியினால அதை வந்து அவர் கத்துக்கல அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதனாலதான் ஏவப்பட்ட அந்த பிரம்மாஸ்திரத்தை அர்ஜுனன் மூலமா திருப்பி வந்து அவர் கட்டுப்படுத்துறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த காலத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த காலத்துல போர் முறைகள்லாம் எப்படி இருக்குன்னா, பௌதிகம் எல்லாமே வந்து நம்ம நிறைய இப்ப பாத்தீங்கன்னா பாம்பு போடுறாங்க, இன்னும் என்ன செய்யறாங்க, இதெல்லாம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் கொடுத்துருக்கு அணுகுண்டுகள், அப்புறம் மிஷின்கன் எல்லாம் இருக்கு, பாம்பெல்லாம் இருக்கு. ஆனா எல்லாமே வந்து எப்படி செயல்படுது அப்படின்னா, நம்ம வந்து அந்த ஆயுதங்களை வந்து நம்ம போட்டுட்டோம்னா திரும்ப வாங்க முடியாது. அததான் வந்து மெட்டீரியல்ங்கிறது. ஆனா மந்திரங்களால எய்யக்கூடிய அந்த அம்புகள் வந்து எப்படின்னா திரும்பவும் வாங்கக்கூடிய சக்தியை கொண்டது. அது வந்து குறிப்பிட்ட எந்த ஒரு இலக்கை நோக்கி அவங்க எய்யறாங்களோ அந்த இலக்கை போய் கரெக்டா தாக்கக்கூடியது. அப்படின்னா அந்த காலத்துல நம்மளை விட சிறந்த நிலையில போர்க்கலை இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து நல்லாவே தெரிய வருது. அப்புறம் வேத மந்திரங்கள், வேதத்துல இருக்கக்கூடிய அந்த மந்திர ஓசைகளை வச்சு அந்த அம்புகள் எல்லாம் அவங்க இயக்கக்கூடிய அளவுக்கு திறன் படைத்தவர்களா அந்த காலத்துல இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணமா தான் இங்க இது வந்து தசரத மகாராஜாவுடைய இதை கொடுத்திருக்கிறாங்க உதாரணத்துக்கு. அவர் என்ன செஞ்சாரு, தசரத மகாராஜா வந்து சின்ன வயசுல வேட்டையாட காட்டுக்கு போறாரு. உங்களுக்கு எல்லாம் இந்த கதை தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சின்னதா லைட்டா சொல்லிடுறேன். அந்த காட்டுக்கு வேட்டையாட போகும்பொழுது அவர் என்ன செய்யறாரு, அவருக்கு வந்து நீர்நிலையில் பக்கத்துல ஏதோ தண்ணி, ஒரு மான் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி அவர் காதுல வந்து சவுண்டு கேக்குது. கண்ணால இவர் பார்க்கவே இல்லை. ஆனா இவர் என்ன செய்யறாரு, மானுன்னு நினைச்சு அம்பு எடுத்து விட்டுறாரு. அது போய் யார் மேல பாயுது அப்படின்னா, ஸ்ரவணகுமார் அப்படிங்கிற ஒரு சிறுவன் மேல வந்து அந்த அம்பு பட்டு அவன் இறந்து படுறான். அவங்களுடைய அப்பா அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவங்க அப்பா அம்மாவுக்கு 2 பேருக்கும் கண்ணு தெரியாது. அவங்க 2 பேரையும் அவன் என்ன செய்யறான், காவடி மாதிரி வச்சு தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு
அவங்கள தண்ணி தாகத்தை தீர்க்கறதுக்காக அவன் நதிக்கரைக்கு வந்து குடத்துலயோ சொம்புலையோ அவன் வந்து நீர் மொழ்றான். அந்த சவுண்ட் வந்து இவருக்கு மான் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு சத்தத்தை கேக்குது. அவர் வந்து என்ன பண்றாரு, கண்ணால பார்க்காம மான் தான் அப்படின்னு நினைச்சு அம்பு எய்துறாரு. அதுக்கு பிறகு பார்த்தாதான் அவர் வந்து ஒரு உயிர் வந்து அந்த இடத்துல அடிபட்டிருக்கு அப்படிங்கிற உணர்வு அவருக்கு தெரியுது. உடனே அவர் வந்து தான் செஞ்ச தப்ப வந்து மறைக்கல. அதுதான் ஒரு உன்னதமான அரசருக்குரிய நிலை. அவர் என்ன செய்யறாரு, உடனே அந்த தண்ணி எடுத்துக்கிட்டு போய் அவங்க அப்பா அம்மாவுக்கு கொடுத்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இந்த மாதிரி தவறு நடந்து போச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு எப்படி இருக்கும், வயசான தாய் தந்தையர்கள், கண்ணு தெரியாதவங்க, தன்னுடைய ஒரு மகன் அவளோட ஆதரவுல இருக்கக்கூடியவங்க அவனும் இறந்துபட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து துடிதுடிச்சு போறாங்க. உடனே தசரத மகாராஜாவுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. நாங்க எப்படி இந்த எங்களுடைய பையனை வந்து இழந்து தவிச்சு உயிரை விடுறோமோ அதே நிலை உனக்கும் வரும். நீயும் உன்னோட மகனை பிரிஞ்சு சோகத்துல இறந்து படுவாய் அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து தசரதனுக்கு வந்து குழந்தை இல்லை. அப்ப வந்து ஒரு விஷயம் அவருக்கு நல்ல விஷயம், இந்த சாபத்தினால இவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. அதே சமயத்துல அந்த சாபம் பழிக்குங்கிறதும் இவருக்கு தெரிய வருது. அதனாலதான் அவர் ராமர் காட்டுக்கு போனோம்னா இறந்து போறாரு அப்படிங்கிறது நம்ம அந்த கதையில படிக்கணும். இது வால்மீகி ராமாயணத்துல ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நான் படிச்சேன். நமக்கு ரொம்ப டீட்டெயிலா தெரியாது, தெரிஞ்ச வரையிலும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்ப ஒரு ஓசைய வச்சு அவங்க வந்து அம்பு எய்யக்கூடிய, கண்ணால பார்க்காமையே கரெக்டா குறிய நோக்கி அவங்க அம்பு எய்யக்கூடிய திறமை படைத்தவர்களா அந்த காலத்துல இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஓசைக்குரிய மதிப்பு வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய இந்த ஸ்தூலமான போர்க்கருவிகள் நம்ம இந்த காலத்துல இருக்கிறது எல்லாமே அப்படின்னா அந்த அளவுக்கு இல்லை. நம்ம வந்து அவ்வளவு நுட்பமானது கிடையாது. மந்திர ஆயுதங்களை பிரயோகிக்கக்கூடிய அளவுதான் நுட்பமானதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அருமையான ஒரு போர்க்கலையை வந்து யார் கற்றுக் கொடுத்தா, அர்ஜுனனுக்கு துரோணாச்சாரியர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்ப குருவுக்கு வந்து ஒரு சிஷ்யன் கடமைப்பட்ட நிலையில இருக்கிறான் இல்லையா, அப்ப அந்த மாதிரி கடமைப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது அவருடைய மகனை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் திரௌபதியோட எண்ணமா இங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம அந்த துரோணாச்சாரியர் யாருகிட்ட எல்லாம் அவர் வந்து போர்க்கலையை கத்துக்கிட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய தந்தையா இருக்கக்கூடிய பரத்வாஜன், அவரு தான் வந்து அவருடைய தந்தை. பரத்வாஜ முனிவர்கிட்ட கலைகள்லாம் கத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவரோட முக்கியமான குரு யாருன்னா பரசுராமர் தான் நிறைய தனுர்த்தங்கள் எல்லாம் அவருக்கு வந்து கத்து கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி போர் எய்யறது, திரும்ப வாங்குறது, அது மாதிரி எல்லாமே. அப்புறம் இவங்க பரத்வாஜருக்கும் பரசுராமருக்கும் சிஷ்யனா இருந்தக்கூடிய அக்னிவேச முனிவர்ங்கிற ஒருத்தர், அவர்கிட்டயே அவர் வந்து போர்க்கலைகள்லாம் கத்துக்கிட்டாரு. அப்படி இந்த மாதிரி கலைகள்லாம் கத்துக்கிட்டு அவர் வந்து என்ன செய்யறாரு, அதை வந்து தன்னுடைய கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் கத்துக் கொடுக்குறாரு அப்படிங்கறது சொல்லப்படுது. இந்த காலத்துல இருக்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து மகாபாரதம் சீரியல் பார்த்தவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், எப்படி வந்து ஒரு அஸ்திரங்களை எய்யும் பொழுது பாத்தீங்கன்னா அக்னி அஸ்திரம்னு நெருப்பை கக்கிட்டு ஒரு அஸ்திரம் வரும். அதுக்கு அதை கவுண்டரேட் பண்றதுக்கு எதை அனுப்புவாங்கன்னா வருணாஸ்திரம் அப்படின்னு ஒரு நீரை கக்கிட்டு ஒண்ணு வரும். அப்புறம் ஒரு நாகாஸ்திரம்னு வந்து என்ன செய்யும், வந்து பாம்பு மாதிரி வரும் அந்த கொத்துறதுக்கு. அந்த மாதிரி அஸ்திரத்தை கவுண்டராக்ட் பண்றதுக்கு ஒரு கருடன் மாதிரி ஒரு அஸ்திரத்தை விடுவாங்க. அப்படியெல்லாம் அந்த காலத்துல வந்து அஸ்திரங்கள் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட அஸ்திரங்கள் எல்லாம் கத்துக் கொடுத்த துரோணாச்சாரியாருக்கு கடமைப்பட்டவர். அப்ப வந்து அவருடைய மகன் வந்து இந்த இடத்துல அவருடைய பிரதிநிதியாக இருக்கிறான். அப்படிப்பட்ட நிலையில கொண்ட நிலையில நாம வந்து என்ன செய்யக்கூடாது, அவரை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது திரௌபதியோட எண்ணம். இததான் வந்து இந்த இடத்துல சொல்லி இருக்கிறாங்க. இதுல வந்து திரௌபதியோட உயர்ந்த குணநலம் நமக்கு வந்து விளங்க வருது. இன்னொன்னு இதுல பாயிண்ட் என்ன அப்படின்னா, துரோணாச்சாரியார் ஏன் வந்து யுத்த கலைக்கு ஆசிரியரா இருக்கணும்? ஒரு பிராமணனுடைய தகுதி என்ன? சாஸ்திரங்கள். அந்த சாஸ்திரங்கள் எல்லாம் வேதங்கள் எல்லாம் படிச்சு அது மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கடமைங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் யுத்த கலைக்கு ஆசிரியரா அவர் இருக்கிறாரு அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்பாங்க. நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்க, இந்த காலத்துல கேள்வி எல்லாம் கேட்கறாங்க இல்லையா, அந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிராமணர் எந்த துறையில அவருக்கு வந்து திறமை இருக்குதோ அந்த துறையில அவர் வந்து ஆசிரியராக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கற்றறிந்த பிராமணர் என்னவா இருக்கலாம்?
சாஸ்திரங்களை படிச்சவரு மற்றவங்களுக்கு சாஸ்திரங்களை எடுத்து சொல்லலாம், வேதங்களை சொல்லி கொடுக்கலாம். அல்லது வந்து நம்ம ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்றோம், ஹோமம் யஜ்ஞம் எல்லாம் வீட்டுல செய்யறோம், அதுக்கெல்லாம் வந்து புரோகிதரா இருக்கலாம். அப்புறம் வந்து தானம், கரெக்டா தானம் வாங்கியே அவர் வாழ்க்கையை நடத்தலாம். இப்படி பல தகுதிகள் ஒரு பிராமணர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி எந்த இதுல அவங்களுக்கு வந்து திறமை அதிகமாக இருக்கோ அந்த தொழிலை அவங்க எடுத்து நடத்தலாம். அப்படிங்கிற பொழுது இங்க துரோணாச்சாரியருக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, முடிச்சுட்டா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போர்க்கலையில வந்து அதிகமா தகுதி இருக்கக்கூடிய அந்த தகுதி துரோணருக்கு இருக்கிறதுனால அதை அவர் செய்யலாம் அப்படிங்கறது சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரி ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா இப்போ மாதாஜி. தாரேஸ்வரி மேம் 5 நிமிஷத்துல மேம் என்ன ஹோஸ்ட் ஆக்கிடலாம். தாரேஸ்வரி மேம் வந்து இப்போ வருவாங்க, ஒரு 2 மினிட்ஸ்ல வந்த உடனே சொல்லுங்க, அவங்க தான் கிளாஸ் எடுக்க போறாங்க. மீன்வைல் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது மீன்வைல் நம்ம சாப்டர் 12 பிஜி ஒரு ரவுண்ட் முடிச்சிடலாம். ஓகே மாதாஜி. எடுத்துக்கோங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் தத் சத். நான் ஷேர் பண்றேன். நான் பண்ணட்டுமா மாதாஜி? இல்ல மாதாஜி, நான் லேப்டாப்ல தான் இருக்கேன். ஏன்னா எப்ப வேணா வந்துடுவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ so much மாதாஜி. ஸ்ரீ அர்ஜுன உவாச்ச